Dear friends, very happy morning. ஃப்ரெண்ட்ஸ் ஆண்டு பாருங்களேன், அங்கே ஒரு மாமரம் நண்பர்களே, மாமரத்தில் கிளிகள் மாம்பழம் சாப்பிட்டுருக்கு நண்பர்களே. மாம்பழத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாங்காய் நிறையா தொங்குது பாருங்களேன். அது இவ்வளோ நேரம் சவுண்டு கொடுத்துட்டே இருந்துச்சு நண்பர்கள். இங்கே வேறு பறவை சவுண்டு கொடுக்குது. அங்கே பாருங்க, சவுண்டு கொடுத்துட்டு பழத்தை சாப்பிட்டுருக்கு நண்பர்களே. அந்த மரத்தில் இருந்து மாங்காய் தொங்குது பாருங்க. அந்த பாருங்க பழுத்துருச்சு. வீடை சுற்றி பார்த்தீங்கன்னாக்க நண்பர்களே, மரங்கள் நிறையா இருக்குது நண்பர்களே. பாருங்க, மரங்கள் நிறையா இருக்குது. மாமரம் இன்னும் இருக்குது. அந்த மாமரத்தில் தான் இந்த மாம்பழம் ரைப் ஆகிடுச்சு ஓரளவுக்கு. கொஞ்சம் சாப்பிட்றாங்க. இதுக்குள்ளே ஒரு மைனா நிற்கிது நம்ம தென்னை மரத்துக்குள்ளே. இந்த இங்கே ஓகே நண்பர்களே, பறவைகள் சவுண்டை நேசிப்போம். அந்த சவுண்டை டெய்லி கேட்போம். பாருங்கள், அந்த புறாக்கள் பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த புறாக்கள். அந்த பாருங்க, வீட்டை சுற்றி பறவைகள் நிறையா இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, தேங்க்யூ வெரி மச். இயற்கையை நேசிப்போம், பறவைகளையும் நேசிப்போம், பறவைகளையும் பாதுகாப்போம். அதுக்கு இந்த மாதிரி உணவும் அளிப்போம். அந்த இங்கே நாங்கள் சாதம் கொஞ்சம் நேரத்தை வச்சுருவோம், அந்த இடத்துல வச்சுருவோம். தண்ணி இங்கே வச்சுருவோம். ஓகே நண்பர்களே, தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங். ஹாப்பி கார்டனிங். Have a nice day. Thank you so much.